திறமையை காட்டணும். எங்களை ஒரு சந்தோஷத்துக்காக வருவீங்க. காய்களோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் வந்து மாதகள் கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு இங்கே வந்து பார்ப்போம்டா, அதாவது படகு சவாரி இருக்குது. நிறைய அளவிலான படகுகள் வந்து அதாவது சவாரி பண்ணோம். இதில் வந்து எது வெற்றி பெறப்போதுன்றதெல்லாம் இன்றைக்கு வந்து ஜட்ஜஸ் மேலே இருந்து தீர்மானிப்பினம் வந்து பிரம்மாண்டமாக வந்து கடற்கரையே இருக்குது. நிறைய அளவிலான படகுகள் வந்து கடலுக்குள்ளே வந்து பறந்து கொண்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு காற்று வந்து இப்படி வெள்ளம் வந்து கடல் தண்ணியில் வந்து இப்படி பாஞ்சு போகுது. பார்க்கவே ஒரு த்ரில்லிங்காக இருக்குது. அப்போ அந்த ஒரு அண்ணன் மேரோடையெல்லாம் கதைச்சினாங்க. அதெல்லாம் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்கலாம். அதோட வந்து இந்த படகு சவாரின்ற அதாவது முதலாவது பரிசு வந்து 75,000 ரூபாவாம். நிறைய அளவிலான படகுகள் வந்து இன்றைக்கு இந்த போட்டியில் வந்து பங்கு பெற்றினோம். இந்த காணொலியில் வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகலாம். இப்போ இதில் வந்து பார்ப்போம்டா பந்தல் எல்லாம் வந்து போட்டு வச்சிருக்கணும். அதாவது வந்து இதெல்லாம் வந்து ஜட்ஜஸ் மாதிரி ரிப்பன் பண்ணி நினைக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சம் நேரத்தில் வந்து படகு சவாரி ஆரம்பிக்க போகுது. இப்போ நான் காட்டுறேன் வந்து பாருங்க. அதுக்காக படகு சவாரிக்காக வந்து தயாரான நிலையில் வந்து தயாராகி கொண்டிருக்கணும். இங்கே வந்து பார்த்தோம்னா நிறைய அளவிலான வந்து போட்டுகள் எல்லாம் வந்து கடலுக்குள்ள வந்து ஓடிக்கொண்டிருக்கு. அங்கே கொண்டு காட்டுறேன். இப்போ இதில் வந்து அதாவது படகு சவாரி நடக்க போகுது. இப்போ அதுக்கு வந்து அதாவது வந்து ஓடிக்கொண்டிருக்கிற பறவைகளை வந்து அதாவது வந்து பிரதிகள் மாதிரி வந்து பாக்கிட்டு வந்து பல அபூர்வமாக வந்து படகுலாம் வந்து பாஞ்சு கொண்டு இந்தியாவில் வந்து ஒருத்தரும் வந்து அதாவது சுற்றுலா மாதிரியும் வலிக்கிறீங்க நம்ம படகுகளில். இந்த இதில் எல்லாம் வந்து வேறு வலிக்கிறீங்க. இதில் வந்து இன்னொரு அன்னமேத்த போட் நிற்குது. இதில் வந்து அதாவது சவாரி செய்ய போயிடும். இன்றைக்கு வந்து படகு போட்டி சவாரி இருக்குது. அது வந்து பிரமிக்கத்தக்க வகையில் நடக்கும். அண்ணா ஓட போகிறீங்க? அதையெல்லாம் ஓட போகிறீங்களா? ஓகே ஓகே. நீங்கள் எல்லாம் அவன்டா போக போகிறீங்க? இல்லை அவன்டா ஓடி பார்க்க போகிறீங்க. திருப்பி ஓடி பார்க்க போகிறீங்களா? அப்போ நாங்கள் பேர்லாம் ஓடி பார்க்க இப்போ ஒருக்கா ஓடி பார்த்துட்டு நான் வந்து கூப்பிடுவேன். ஓகே ஓகே. இந்த அந்த அண்ணா அவையில் வந்து வெக்கப்படினம் இந்த போட்டான் வந்து ஓட போகுது. வெக்கப்படினம். இப்போ என்ன இன்ஜின் மாற்றி ஓடி பார்க்க போறீங்களா? இது ஹெவியா ஓட போகுது. இந்த போட் தான் ஓடி பார்க்க போறோம். இந்த போட் தான் இந்த ரேஸ் சும்மா ஓடி பார்ப்போம். இது செய்யல போட். இது ஒரிஜினல் தொழில் போட் ஓடி பார்ப்போம். செய்த போட் இது செய்த போட். ரேஸுக்காக செய்த போட் அது. இது நம்ம முதல் பரிசு வந்து என்ன? 75,000 ரூபா. இது வந்து நீங்க பரிசு எதிர்பார்க்கையில ஒரு கோடிக்கு திறமையை காட்டணும். இதனால எங்களை ஒரு சந்தோஷத்துக்காக வருவீங்க. நார்மலாக வந்து எவ்வளோ கிலோமீட்டர் ஸ்பீடாக போகும்னு நினைக்கிறீங்களா? இது அதான் பைக்கில் இருக்கவளோ ஸ்பீடில் போகும். கடல் மைலுக்குன்னா 29-30. ஓ, இது வந்து பார்க்க பயமா இல்லை இருக்கு. போட் வந்து தண்ணியில் போகுதோ இல்லை தண்ணியில் பறக்குது ஒன்று தெரியாத அளவுக்கு வந்து போய்க்கொண்டு. அதனால இது வர மாட்டேன். இந்த கடை காற்று நிற்கிறபடியா அந்த போட் ஓடையில காற்று கொஞ்சம் அது சிலவா ரேஸ் கடிச்ச போட்டு தானே. அதனால தான் இதை ஓடி பார்க்குறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கோம். இங்கே சின்ன பிள்ளைலாம் வந்து விளையாடி கொண்டு நிற்கிறேன். இப்போ 2 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. 2 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. எவ்வளவு தூரம் வந்து இந்த சவாரி? கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டருக்குன்னா ஒரு 3 ரவுண்ட் 4 ரவுண்ட் சுத்தக்கூடிய மாதிரி இனிதான் அவங்க ரூட் சொல்லுவாங்க. அப்போ இதில் போய்க்கே அந்த ஆக்சிடென்ட் மாதிரி அப்படி நம்புறாது. அப்போ கடலுக்கு ஏண்டா ரிஸ்கான விளையாட்டு தான் இது. சரியான ரிஸ்கான விளையாட்டு. சும்மா ஓடிட்டு சில பேர் எல்லாம் 2-3 தடவை போட்டெல்லாம் கவுண்ட் இருக்கு. அண்ணாண்ட பேர் என்ன? சஜித்குமார். எத்தனை வயசு? 25 வயசு. இந்த உங்களோட திறமையை காட்ட போறீங்க. நிச்சயமா வந்து வெற்றி வர வாழ்த்துக்கள். ஓகே. இதில் நிற்கிற பாருங்க வலிக்கிற பையன். இப்போ இன்ஜின் மாற்றி வந்து அதாவது ஓட போயினோமா ஏன்னா எந்த இன்ஜின் வந்து ஹெவியாக வந்து வேகமாக ஓடுதுன்றதை பார்க்குறதுக்காக ஏற்கனவே வந்து ஒரு தரம் வந்து போயிட்டு வந்துட்டு நம்ம இந்த போட்டில் வந்து இப்போ அடுத்த தரம் வந்து இன்ஜின் நம்ம வந்து மாற்றி போட்டு இப்போ எங்களை கூட்டிக்கொண்டு போடுறதுனால ஆனால் எங்களுக்கு உள்ளே போக வந்து பயமாக இருக்குது. என்னென்னு ஒரு அதாவது வந்து இந்த போட்டெல்லாம் வந்து பாஞ்சு பறந்து போகிற மாதிரி இருக்குது. பார்க்கவே சரியாக ஒரு த்ரில்லிங்காக தான் இருக்கும். நிறைய போட்டல் வந்து கடலில் வந்து அலை மோது பாஞ்சு ஒன்று இருக்கு. இதான் இந்த அண்ணா இந்த போட் இதான் பலிக்கிற போகுது. சூப்பர். இப்போ பார்க்குறதுக்கு வந்து நிறைய பார்வையாளர்கள் வந்து கொண்டே இருக்கணும். என்னண்ணா போட் ரேஸ் நடக்க வரையில
ஓ ஒரு அந்த எல்லைக்கு போற 2 போட் நிக்குது ஆஹா ஆ ரேவோட் ரேவோட் கையவே காட்டு இல்லை இப்ப கொண்டு போட்டு அந்த போட்ல கையவே ஏத்துடா வீடியோ எடுத்து கையவே ஏத்து அந்த ஓகே ஓகே இதில் வந்து இப்போ எல்லைக்குள்ள வந்து இதில் வந்து வீடியோ எடுக்கிறேன்டா போகலாமா வந்து அதாவது 1.5 கிலோமீட்டர் தூரம் போகணும் எல்லைக்கு போகிறதுண்டா இதெல்லாம் வந்து இந்த அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கு இப்போ வந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து இவையில் வந்து அந்த எல்லையை வச்சிருப்பேன் மாமா எல்லைக்கு வந்து படகு போகும் நாங்களும் வந்து அங்கே போனால் வந்து காணொலி எடுக்கலாம் நான் இந்த அண்ணா சொன்னேன் அதாவது அங்கே போய் நிற்கலாம் வந்து எங்களால் வந்து இரண்ட காற்று ஆமாம் சரியான சக்திகள் எல்லாம் பெருமை இப்போ எங்கள் கடலுக்கு போய் புதுசாக பழக்கம் இல்லை தானே அப்போ எங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும்ன்றதுக்கான தான் எங்களோட பாதுகாப்புக்கு கருதி சொல்லிட்டோம் சரியான காத்திருச்சு ஒன்று இருக்குது இந்த போட்டில் பார்த்தாலே தெரியும் சும்மா வந்து பாஞ்சு ஒன்று இருக்குது அதாவது தண்ணியில் வந்து போயெல்லாம் தண்ணியில் வந்து பறக்கிற மாதிரி இருக்குது பார்க்கவே இதில் என்ன ஜட்ஜஸ் மாதிரி இருந்து பார்ப்பேன் நம்ம இதில் என்ன நடக்குது போட்டியில் யார் வெற்றியாளர் என்ற தீர்மானிக்கிறது மஞ்சள் போட்டை வந்து போக மாட்டேன் பாருங்க எப்படி பாஞ்சு வருது வந்து பறக்குதுன்றே சொல்லலாம் தரையில மூட்டையில் அவ்வளோ தண்ணியில் வந்து மூட்டையில் வந்து போட் வந்து அவ்வளோத்து வந்து இப்போ வந்து மாதகளில் வந்து அதாவது படகு போட்டி எப்படி நடைபெறப்போதுன்றதை காட்டினாங்க இதில் வந்து படகு சவாரி செய்ய போகிற அதாவது படகு சவாரி செய்ய போகிற ஆட்கள் எல்லாருமே வந்து பார்ப்போம்டா கூடுதலாக வந்து அங்கே வந்து அதாவது கடல் தொழில் செய்கிற வந்து தங்களோட ஏற்கனவே ஒரு அண்ணா கூறின போல தாங்கள் வந்து தொழிலுக்கு போகிற போட்டுன்னு சொன்னவர் அதை விட வந்து இந்த பந்தயத்துக்காக வந்து எக்ஸ்ட்ரா வந்து போட்டில் வந்து தயார் பண்ணினான் தங்களோட இன்ஜினில் வந்து கொஞ்சம் நல்ல இன்ஜினாக போட்டு வேகமாக விடணுன்றதுக்காக அது வந்து அவையில் தங்களோட மகிழ்ச்சி அந்த திருவிழா நடந்து அடுத்த நாள் வந்து இதை படகு சவாரி நடக்கிறபடியாக தங்களோட மகிழ்ச்சிக்காக வந்து தான் இதை பங்கு வெட்டி தாங்கள் வந்து இந்த படகு சவாரியில் வந்து விளையாடணும்னு சொல்லியிருந்தப்ப ஒரு பார்க்க வந்து ஒரு நல்லா இருந்தது கடலுக்குள்ள வந்து கடலையை வந்து ஒரு வர்ணமயமாக இருந்தது ஏனென்றா நிறைய அளவிலான அதாவது போட்டுகள் வந்து கடலுக்குள்ள வந்து காற்று சரியான காத்தடிச்சு கொண்டு இருக்கு அந்த வேகத்துக்கு வந்து அப்படி பாஞ்சு போகிற மாதிரி இருக்குது சும்மா என்னன்னு சொல்றது அவர் சொன்னார் ஒரு த்ரில்லிங்காக தானே இருக்கும் அதோட வந்து படகு சவாரி நடக்க வந்து ஆக்சிடென்ட் எல்லாம் நடைபெறுமா வந்து ஒரு படகு மோதி அப்படி எல்லாம் ஆக்சிடென்ட் எல்லாம் வந்து நிறைய அளவில் நடக்கும் ஒரு ஆபத்தான விளையாட்டு தான் வந்து ஆனால் பார்க்க ஆட்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் அதோட வந்து அவை தங்களுக்கும் வந்து நல்ல மகிழ்ச்சி என்றவை அது ஏற்கனவே சொன்னால் இதுன்ற வந்து முதலாவது பரிசு வந்து 75,000 ரூபா இன்னும் சற்று நேரத்தில் அதாவது வந்து 2 மணிக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுமாம் அப்போ நாங்கள் அதை வந்து பார்க்கலாம் 3 கிலோமீட்டர் அளவு தூரத்துக்கு ஒரு ரவுண்டாக வந்து சுற்றி வரையணும் எல்லையில எல்லாம் வந்து தங்களோட படகுகளை எல்லாம் கொண்டு விடணும் நாங்கள் அங்கே போய் எடுக்கிற காணொலி எடுக்கலாம் ஆனால் கடலுக்கு நிற்கிறது கொஞ்சம் கரைச்சலாக இருக்கும்னு சொன்னவ அப்போ நாங்கள் வந்து இங்கே கரையில் இருந்து தான் காணொலி எடுக்க போகிறோம் இந்த காணொலி வந்து எப்படி தயாரான நிலையில் இருக்கின்றது தான் காட்டினா இப்போ அடுத்த காணொலியில் வந்து இந்த படகுகள் இப்படி எல்லாம் வேகமாக ஓடுது எந்த படகு வந்து வெற்றி பெற்றதுன்றதெல்லாம் காட்டுவோம் இதோட இந்த காணொலியை வந்து நிறைவு செய்கிறோம் இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்தா உங்களோட ஆதரவு வந்து எங்களுக்கு தொடர்ந்து தாருங்கள் இதோட இந்த காணொலியை நிறைவு செய்கிறோம் நன்றி வணக்கம்